ಅಂಗಡಿ ಓಕೆ எடுத்துட்டேன் மான் குட்டிங்க மான் குட்டிங்க இங்க பாருங்க சொல்லுங்க ஜூம் பண்ணிட்டேன் அழகா இருக்கு குட்டி குட்டி மான் கூட காணும் மம்மி பெரிய அங்க லாஸ்ட்ல ஒரு குட்டி மான் இருக்கு இது பக்கம் வந்து வெறும் கார்டன் இருக்கு இந்த பக்கம் ஒரு வெறும் கார்டன் மட்டும் தான் இருக்கு இல்லங்க அங்க கூட அங்க பெலிகான் இருக்கு பாருங்க அதுல பெலிகான்ஸ் ஆஸ்ட்ரிச் பாரு மம்மி நெருப்பு கோழி அது பக்கம் பாருங்க அது பக்கம் என்ன இருக்கு டாட்ஸ் देख मान डीर्स जैसे काटिया मईल இல்ல ஆஸ்ட்ரிச் இது கிமோவா ஆஸ்ட்ரிச் ஆஸ்ட்ரிச் கிடையாது மத நிமோ கோழி அது நெருப்பு கோழி ஏய் தப்பு நெருப்பு கோழி கிடையாது மானே போட்டுட்டு இருக்க மம்மி நீ மோனா வண்டில போனே சொல்லுங்க வண்டில தான் மம்மி சீல் இருக்கு போட்டு நீ பார் காட்டு சீல் புலி இருக்கு போட்டுருக்கு சொல்லாமா காட்டெருமை அதுல காட்டெருமை மம்மி ஏய் கிளமான் பாரு அது என்ன மம்மி கிளமான் எவ்வளவு பெருசு இருக்கு அதுக்கு கிருஷ்ண ஜிங்கான்னு சொல்லுவாங்க தெலுங்குல கிருஷ்ண ஜிங்கா சொல்லுவாங்க தெலுங்குல இங்க பாரு எருமாடு யாக்கா யாக்குதான் பாரு மம்மி அது பாகுபலில இருக்கு அது பாகுபலில வீட்டுமா ஆமா ஆமா அதே நெருப்பு போட்டு வச்சாங்க ஆமா பாகுபலில இங்க இருக்கு பாரு இங்க கூட மாடு இருக்கு பெச்சமா நாங்க வீடியோ எடுத்துட்டு சொல்லுங்க நீங்க என்ன சொல்லுங்க என்ன சொல்ல வரீங்க காட்டு மாடு இருக்கு லயன் இந்த பக்கம் மம்மி லயன் இந்த பக்கம் இருக்கு பாரு மம்மி எங்க இருக்கு லயன் இந்த பக்கம் தான் போட்டாங்க லயன் அம்மா லயன் இந்த பக்கம் இருக்கு நம்மள கூட்டிட்டு போவாங்க லயன் பக்கம் ஜாலி வெரி ஜாலி லயன் பக்கம் கூட்டிட்டு போறாங்க